ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ் லேடி டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா சளி இருமலுக்கான ஒரு நல்ல மருந்து பார்க்க போகிறோம். மிளகு, கருப்பு மிளகை ஒரு 10லேருந்து 12 மிளகு, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். சின்ன பிள்ளைங்கண்டாக்கா ஒரு 8 மிளகு போதும், பெரியவங்கன்னா ஒரு 12 மிளகு நல்லா உரலில் பொடியாக இடிச்சிக்கிட்டு அது கூட தேன் தேவையான அளவுக்கு. சின்ன பிள்ளைங்க, கை குழந்தைங்க அப்படின்னாக்கா பிள்ளைங்களுக்கு இனிப்பு சுவை இருந்துச்சுன்னா அந்த காரம் விறுவிறுப்பு தெரியாது. அதனால் சின்ன பிள்ளைங்கன்னா 12 சொட்டு அளவுக்கு தேன் எடுத்துக்கணும். தேனில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற மிளகையும் தேனையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு வெறும் வயிறாக இருக்கும்போது கொடுக்கணும். கொடுத்தோம்னாக்கா அந்த தொண்டை கரகரப்போ இரும்பலோ பிள்ளைங்களுக்கு எதுவும் இருக்காது. பெரியவங்களுக்கும் அதே மாதிரி தான். பெரியவங்களுக்கு அளவு கொஞ்சம் கூடும். நம்ம 8 மிளகு சொன்னது ஒரு 12 மிளகு. தேன் நமக்கு தேவைப்பட்டால் பிள்ளைங்களுக்கு சேர்க்குற அளவுக்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.